ஏய், உன்னை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணுறேன், கண்டுக்கவே மாட்டேற? நான் ஒன்றும் உங்களை ஃபாலோ பண்ண சொல்லியே. ஏன், நான் லவ் பண்ணுறது தெரியாதா உனக்கு? தெரியாது. 2 நாளுக்குள்ள இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உன் பதிலை சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன், நான் எங்கள் அம்மா அப்பா கிட்டேயே மாட்டி விட்டுருவேன். அப்புறம் போலீஸ் கிட்ட போயிடுவாங்க, பார்த்துக்கோ. நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லு, எனக்கெல்லாம் பயம் கிடையாது. நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன். உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்க. இந்த வயசுல குழந்தைங்க, முக்கியமா பெண் குழந்தைங்க ஒரு பர்சனல் கேர் அண்ட் அட்டென்ஷனை தேடுவாங்க. பேரண்ட்ஸ் ஆகிய நீங்க அவங்க கிட்ட வெறும் பேரண்ட்ஸா மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பையும் காட்டினீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸை வெளில தேட போறது இல்லை.